Hello friends, Dr Herbal in Vimal. நம்ம டாக்டர் ஹெர்பல் யூடியூப் சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பால்னஸ் வந்துருமோன்ற பயம் இருக்கிறவங்க, ஓகே எனக்கு ஹேர் ரொம்ப தின்னாயிட்டே போயிட்டுருக்குன்ற பயம் இருக்கவங்க இந்த ஃபுட்டு லைஃப் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பால்னஸ் ஆகிறதுன்னு அவாய்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். யாருக்கெல்லாம் ரொம்ப லாங் டர்ம் ஹேர் ஃபால் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, இச்சிங் இருக்குது, ஒயிட் ஃப்ளேக்ஸ் இருக்குது, தலையை சொரிஞ்ச புண்ணு மாதிரி இருக்குது, பவுடர் மாதிரி வருது, மாவு மாதிரி வருது, ரொம்ப நாளாக முடி கொட்டிகிட்டே இருக்குது, நிறைய மெடிசின்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் சரியாகலை, நிறைய ப்ராடக்ட்ஸும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சரியாகலை, ஈவன் டாக்டர்ஸை கூட பார்த்துட்டு எனக்கு அப்போவே எனக்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளமே சரியாகலை அப்படின்றவங்க உங்கள் உச்சந்தலையை ஃபோட்டோ பிடிச்சி எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கேல்ப் கண்டிஷன் எப்படி இருக்குன்றது மேக்னிஃபிகேஷன் மைக்ரோஸ்கோப்பில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறேன். யாருக்குள்ள ரொம்ப லாங் டர்மாக ஹேர் ஃபால் இருக்கோ அவங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு 1 மாதம் 2 மாதமாக தான் முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம டாக்டர் ஹெர்பல் யூடியூப் சேனல் நிறைய ஹேர் ரிட்டர்ன் இன்ஃபர்மேஷன்ஸ், ஹோம் ரெமடிஸ், டிப்ஸ் அந்த வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். அதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். இல்லை ஸ்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நான் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பால்னஸ் ஆகிடுமோ, ரொம்ப தின்னிங்காக ஹேர் ஆகிட்டே இருக்குது, ஏஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற பயம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அவங்களுக்கான ஒரு சிம்பிள் ஃபுட் லைஃப் ஸ்டைல் தான் சொல்ல போகிறேன். இதை எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேலன்ஸ்டான ஒரு ப்ரோட்டீன் நியூட்ரிஷன்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகாமல் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதே நேரத்தில் க்ரோத்திங் ஃபாலிகல்ஸ் டெவலப் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு, இதெல்லாம் டெய்லியும் எடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். இதில் ஏதாவது ஒரு விஷயம் டெய்லி உங்கள் லைஃப் ஸ்டைலில் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஃபிஷ்ஷு வந்து எடுங்க. ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடு ஃபிஷ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா குழம்புல வச்ச அந்த மாதிரி ஃபிஷ் எடுங்க. ஸோ வந்து நிறைய மீன் சாப்பிட்ணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு 3 பீஸ் 4 பீஸ் சாப்பிட்டா கூட போதும். ஸோ இன்றைக்கி ஃபிஷ் எடுக்கிறீங்கன்னா மார்னிங் டைமும் எடுங்க, நைட் டைமும் வந்து ஆஃப்டர்நூன் டைமும் எடுங்க, நைட் டைமும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை மெயின்டைன் பண்ணுறீங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரூட் எடுங்க. அதில் வந்து அவகேடோ ஃப்ரூட்ஸ் முக்கியமான விஷயம். அவகேடோ ஃப்ரூட் நீங்கள் எடுக்கும்போது வந்து ஃபாலிகல்ஸ் டெவலப்மெண்ட்ஸ் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஸோ அவகேடோ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை இன்றைக்கி ஃப்ரூட் வாங்குறீங்க, 2 நாளுக்கு வந்து இந்த ஃப்ரூட் இருக்கும், எனக்கு அவ்வளோதான் குவான்டிட்டி, ஒரு 1/2 கிலோ வாங்குறேன், 1 கிலோ வாங்குறேன்னா ஸோ அடுத்த 2 நாளுக்கு என்னால் எடுக்க முடியும், 3 நாளுக்கு எடுக்க முடியும், அடுத்த 2 to 3 days தொடர்ந்து அவகேடோவே எடுத்துக்கோங்க, ப்ராப்ளமே கிடையாது. இந்த ஃப்ரூட்ஸ் எடுக்க முடியாத பட்சத்தில், ஓகேங்களா, டக்குன்னு வாங்க முடியாதுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேரட், இல்லை ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 கேரட் வந்து மினிமம் சாப்பிட்லாம். இல்லை த்ரூ அவுட் த டேவும் கேரட் வந்து சாப்பிட்லாம், ஓகேங்களா. மார்னிங் ஒரு கேரட்டை கடிச்சு சாப்பிட்லாம், ஆஃப்டர்நூனில் ஒரு கேரட் கடிச்சு சாப்பிட்லாம், ஈவினிங் டைமில் ஒரு கேரட் கடிச்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ்டாக நீங்கள் எடுக்க ஆரம்பிங்க. கேரட் ரொம்ப ரிச் சோர்ஸ் இருக்குது உங்களுக்கு ஹேருக்கு. ஸோ வந்து நீங்கள் கேரட் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறது சான்சஸ் இருக்குது. ஹேரோட திக்னஸ் இன்க்ரீஸ் ஆன ஃபீலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஷைனிங்னஸும் ரொம்ப நல்லாவே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் கீரை. இல்லை கீரை வாரத்தில் வந்து மினிமம் 2லேருந்து 3 நாள் மினிமம் எடுங்க. கீரை எடுக்கிற அன்றைக்கி ரைஸோட அளவை குறைச்சிக்கிட்டு, ஓகேவா, கீரையோட அளவை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஸோ கீரை எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலான விஷயம். ரொம்ப விலையும் கம்மி, அதே நேரத்தில் நமக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது கீரை எடுக்கிறதுக்கு. என்ன கீரை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை எடுங்க, அரைக்கீரை எடுங்க, ஓகேங்களா. உங்களுக்கு என்ன கீரை பிடிச்சிருக்கோ எடுங்க, பிரச்சனையே கிடையாது. பட் கீரை வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து கீரை சாப்பிட்டுட்டு நாளைக்கு மீன் சாப்பிட்றது வச்சுக்க வேண்டாம். ஸோ ஒரு நாள் கீரை எடுக்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டேவும் வேறு ஏதாவது சாப்பிட்டு அதுக்கப்புறமா இது எடுங்க. ஒரே நேரத்தில் கீரையும் மீனும் எடுக்கக்கூடாது. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்ரி ப்ராடக்ட்ஸ், ஓகேங்களா, பால், பன்னீர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து லோ ஃபேட்டாக இருக்கணும் டெய்ரி ப்ராடக்ட்ஸு. ஸோ பால், பன்னீர் இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராகவே எடுத்துக்கலாம். ஸோ ரெகுலராக மில்க் எடுக்கிற ஹேபிட்ஸ் வச்சுக்கோங்க. பன்னீர் வந்து வாரத்துக்கு 1 நாள் எடுக்கிற ஹேபிட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேரோட ஃபாலிகல்ஸ் ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கான சான்சஸும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மில்க் ரெகுலராக எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்ப் ட்ரைனஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் குறையும். அதே நேரத்தில் க்ரோத்துக்கான சான்சஸும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டிஃபன் மாதிரி எடுக்கிறேன், இல்லை ஒரு டின்னர் மாதிரி எடுக்கிறேன்னா ஓட்ஸ் எடுக்கலாம், ஓகேங்களா. ஓட்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்க முடியலனாலும் இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை அது மாதிரி எடுக்கலாம். இது ஒரு டயட் பேஸ்டாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிஷியல்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபுட்டில் வந்து நீங்கள் கொண்டு வர போகிறீங்க. இது இல்லாமல் டெய்லியும் ஒரு 4 ஒரு பாதாம், ஓகேங்களா, அது மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. 2 பேரிச்சம்பழம் இதை வந்து சாப்பிட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் டெய்லியும் ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே போதும். இதை கண்டினியூஸாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஹேர் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகும், பால்னஸ் வராமல் இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த பேலன்ஸ்டு டயட்டில் இருக்கனால ஸோ நான் இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இதுக்கு ரொம்ப முக்கியமான அடிப்படையாக சொல்கிற விஷயங்கள் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் வாட்டர் இன்டேக்கு, ஓகேங்களா. தண்ணி தாகம் எடுக்குதோ இல்லையோ ஒரு 45 மினிட்ஸ் இல்லை 1 ஹவருக்கு ஒரு கிளாஸ் ஆஃப் தண்ணி ரெகுலராக எடுத்துகிட்டே வாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தூக்கம் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த ஃபுட்டெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தூக்கமும் ரொம்ப முக்கியம். எனக்கு தூக்கம் கம்மியாக தான் இருக்குது, நான் அந்தளவுக்கு தூங்க மாட்டேங்கிறேன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா ஒரு 1/2 hour டெய்லியும் வாக் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ், உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாகவே நல்ல சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஈவன் வாக்கிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிப்ரெஷனு, ஓவர் திங்கிங் இதெல்லாம் கூட குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி சேஞ்சஸ் இருக்குன்றது எனக்கு வாட்ஸ்அப்லேயும் கமெண்ட்ஸ்லேயே வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். டாக்டர் ஹெர்பல் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.